जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை புரிந்து கொள்ளக்கூடிய கிளாஸ் லெவல் 1ல வந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 11வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 11வது அத்தியாயம். கிளாஸ் போறதுக்கு முன்னாடி பிரணத்தி வாசிச்சிடலாம். வாசிங்க மாதாஜி பிரபுஜி. யாராவது ஒருத்தர் வாசிங்க. இன்னைக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு நீங்க வந்து நிறைய எல்லாருமே வாசிக்கணும்னு இன்னைக்கு தாழ்மையா கேட்டுக்கொள்கின்றோம். இன்னைக்கு நம்மளுடைய ஏகாதசியும் கூட. சோ அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்க எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு ஸ்லோகமாச்சு வாசிங்க. பிரணத்தி வாசிங்க மாதாஜி பிரபுஜி. வாசிங்க ராம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சகுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதாமஹ்யம் ததாதி ஸ்வபான் நிகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சவீஜம் சாத்வைதம் சாவதூதம் தூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் சச்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாரி மாதாஜி, தெரியுதுங்களா ஸ்கிரீன்? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி அவங்களுக்கு செப்பரேட் மாதாஜி. அவங்க வேற வெளிய யாராவது போயிட்டாங்க. வாசிங்க. ஜானகிராமன் பிரபுஜி ட்ரை பண்ணாங்க. பிரபுஜி வாசிங்க. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற யாராவது வாலண்டியர்ஸ் வாசிங்க. மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சசூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரவே ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான்
सहगण ललिता श्री विशाखान्वितं च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगद्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ओ ब्रह्मण हिताय जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महापदान्ध्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर विषे नमः। गुरवे गौर संधिराय राधिकाय ददालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्ण वेष्टाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वते देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीनिवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்திக்கு பார்த்த அத்தியாயம் 8வது அத்தியாயம். 8வது அத்தியாயத்தோட பெயர் மற்றும் அதுல எத்தனை ஸ்லோகம் நேத்து நம்ம பார்த்தோம், யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 8வது அத்தியாயத்தோட பெயர் என்ன? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் 10வது அத்தியாயம் விபூதி யோகம் மாதாஜி. சாரி 9வது 10வது அத்தியாயம். சாரி 10வது அத்தியாயம் என்ன பெயர்? விபூதி யோகம். எத்தனை ஸ்லோகம் இருந்தது அதுல? 42 ஸ்லோகங்கள். ஓகே. சோ கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம் இல்லையா? பகவான் அததான் ஏன்னா அந்த மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை நமக்கு விளக்குகின்றது அப்படின்றத பார்த்தோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றான். பகவானுடைய நான் உங்களுடைய வேற எந்தெந்த ரூபங்களில் வந்து உங்களை வழிபட முடியும் அப்படின்றத கேட்டுட்டு அவர் என்ன பண்றாரு, பகவான் கிட்ட கம்ப்ளீட்டா அவருடைய குணங்கள் எல்லாம் சொல்லிட்டு அவர்கிட்ட சரணடைகின்றார் அப்படின்றத பார்த்தோம். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார், எதுலெல்லாம் பகவான் இருக்கார் அப்படின்றத வந்து நமக்கு நேத்து எக்ஸ்பிளைன் பண்ணார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 11வது அத்தியாயம். இந்த 11வது அத்தியாயம் விஸ்வரூப தரிசனம் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகின்றது. அர்ஜுனர் தனது விஸ்வரூப வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகின்றார், தாழ்மையோட கேட்கிறார். எனக்கு உங்களுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கக்கூடிய தகுதி இருந்தால் எனக்கு வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை கொடுங்கள் அப்படின்ட்டு முதல் ஸ்லோகத்துல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணர் தனது விஸ்வரூப வடிவத்தை விவரிக்கின்றார். ஃபர்ஸ்ட் அவர் வந்து டிஸ்கிரைப் பண்றார் 5ல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ரூபத்தை கொடுக்கும் போது அர்ஜுனன் வந்து அதை ஃபீல் பண்ணி அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். 9வதுல இருந்து 14வது ஸ்லோகம் வரைக்கும் விஸ்வரூப வடிவத்தின் அர்ஜுனனோட பார்வை எப்படி இருக்கின்றது அப்படின்றத பார்க்கிறோம். அவருடைய அனுபவம் எப்படி இருக்கின்றத வந்து 15ல இருந்து 31வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கின்றோம். திருப்பி அவர் கேள்விகளை கேட்கின்றார். பகவானுடைய பதில்கள் 32ல இருந்து 34 வரைக்கும். அர்ஜுனனின் பிரார்த்தனைகள் இருக்கின்றது 35ல இருந்து 46 வரைக்கும். சோ இந்த பகவானோட இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும்னா நமக்கு மிக தூய்மையான கண்கள் வேணும், திவ்யமான கண்கள் வேணும். சோ தூய பக்தி செய்தாலொழி அதை நம்ம வந்து அடைய முடியாது. அதை வந்து 47ல இருந்து 55 வரைக்கும். சோ திருப்பி வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் பக்தி யோகத்தை தான் நமக்கு வந்து திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றார். இன்னையோட செஷனுக்குள்ள நம்ம போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிங்க. தியான ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம போயிடலாம். माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम श्री कृष्ण परमात्मने नमः। तो अध्यायः विश्वरूप दर्शन योगः। हरे कृष्ण प्रभुजी। वाचनंग फर्स्ट श्लोकमु। हरे कृष्ण। अर्जुन उवाच मत् अनुग्राह्य परमं गुह्यम् अध्यात्मा संयज्जितं यत् वै योक्तं वसस्तेन मोहो अयं विक्तो मम।
ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். ராஜவித்யா ராஜகுஹ்யான்னு சொன்னாரா? எல்லா ரகசியங்களை, பரம ரகசியம் இருக்கிறதுலே மிகவும் உயர்ந்த ரகசியங்களை எனக்கு வழங்கியுள்ளீர். அதுவும் எப்படி வழங்கியிருக்கின்றீர்கள்? அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. பகவான் முதல்ல அர்ஜுனர் முதல்ல வந்து நான் போர் புரிய மாட்டேன்றதுனால ஒரு விதமான மயக்கம் இருந்ததாக சொன்னார் இல்லையா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த மயக்கம் தெளிந்து விட்டது. அடுத்து அவர் கேட்கிறார், அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். 2வது ஸ்லோகம் 3வது ஸ்லோகம் எல்லாருமே வாசிங்க மாதாஜி பிரபுஜி. 2 and 3வது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பெயர் சொல்லணுமா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபுஜி மாதாஜி? வாசிங்க பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Madam, host has been barred for unmute message கிடைக்குங்க மேடம். இல்ல நீங்க மியூட் பண்ணிக்கலாம் உங்கள. இல்ல மேடம், host has been not allowed in message வருது. இப்ப நீங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, நாட் அலௌடுன்னு வருது. இப்பதான் வருது எனக்கு. அப்படிங்களா? ஓகே ஓகே மாதாஜி அது மியூட்ல இருந்திருக்கு மாதாஜி எல்லாத்துக்குமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு அப்ப கட்டானது இப்பதான் வருது மாதாஜி. ஓகே. பவாப்யே கி போதானம் ஹிருதௌ விஸ்ருஷோ மயா இத்வத கமல வஸ்ராஷ மகாத்ம்யம் அபிஷாவ்யாயம் அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஏவம் ஏவம் ஏதத் யதாத் வைவம் ஆத்மானம் பரமேஸ்வர திருஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எல்லாருமே நம்ம அன்மியூட் பண்ணிருக்கோம். சோ ஒவ்வொருத்தரா நீங்க வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அப்படி இல்லைன்னா கை உயர்த்துங்க. சிவநாத பிரபுஜி, அது கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ என்னன்னு பாருங்க பிரபுஜி. இன்னைக்கு எல்லாருமே வாசிக்கட்டும் பிரபுஜி, ஏகாதசி இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நாதா மாதாஜி அவங்கள மியூட் பண்ணிட்டேன். நம்ம ஒரு ஸ்லோகம் ரீட் பண்ணும்போது. ஓகே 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 அடுத்து நீங்க ஒவ்வொருத்தரா ரிலீஸ் பண்ணுங்க. இப்ப அன்மியூட் பண்ணிடுங்க பிரபுஜி. பரவாயில்ல, யாராவது சவுண்ட் வந்ததுன்னா மட்டும் அவங்களுக்கே தெரியாம பின்னாடி இந்த சவுண்ட் வந்தா மட்டும் நம்ம மியூட் பண்ணா போறோம். நீங்க எல்லாருமே அன்மியூட் பண்ணிடுங்க பிரபுஜி, ப்ளீஸ். எல்லாருமே அன்மியூட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. சோ தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டு நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஏன்னா பகவான் கொஞ்சம் நெஞ்சமா வந்து அர்ஜுனருக்கு ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். எல்லாமே வந்து பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? கிருஷ்ணர் தான் 3 ரூபங்களாக மகாவிஷ்ணு, கர்ப்பதகசாய் விஷ்ணு, சிரோதகசாய் விஷ்ணுவாக இந்த பிரபஞ்சத்தில் பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷராக இருக்கின்றார். அந்த ஞானத்தை கொடுத்தார் இல்லையா? அவர் என்ன சொல்றார்? உயிருள்ள உயிரற்ற அசையும் அசைவற்ற எல்லாமே பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்றத வந்து காட்டினார். சோ அதை இப்ப அர்ஜுனர் வந்து அக்னாலேஜ் பண்றார். ஆமா, நீங்க சொன்னதை வந்து நான் வந்து உங்களுடைய அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். நீங்க எல்லாமே சொன்னாலும், நீங்கள் என் முன் நிதர்சனமாக இருந்தாலுமே, இந்த ஒரு பிரபஞ்சத்தோட எல்லா இதுலயும் நீங்க தான் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? சோ அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காண நான் மிகவும் ஆவலுடன் உள்ளேன் அப்படின்றார். யாரு வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. 4வது 5வது ஸ்லோகம் மன்யசே யதி தச்சக்யம் மயா த்ரஷ்டும் இதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷ்யாத்மானம் அவ்யயம். ஸ்ரீ பகவான் வாச பஷ்ய மே பார்த்த ரூபானி ஷதவோ அதச அஸ்ரஷ நானாவிதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதினி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். எனக்கு அந்த தகுதி இருந்தால் எனக்கு அந்த விஸ்வரூபத்தை காட்டியருளும். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, ரொம்ப தெய்வீகமான இந்த ரூபத்தினை, எனது வைபவத்தினை
என்னை இப்போது காண்பாயாக. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து இருக்கார், உள் புகுந்து இருக்கார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? சோ பகவான் சொல்றாரு, இப்ப நான் உனக்கு காட்டுகின்றேன் என்னோட ரூபத்தைன்னு. இந்த ரூபத்தை யாரெல்லாம் பாக்குறாங்க? அர்ஜுனர் மட்டுமா வந்து விஸ்வரூபத்தை பார்க்கின்றார். இந்த நரேட் பண்றதுனால, இதை விவரிக்கும் போது சஞ்சயனுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கின்றது. எப்படி அப்போ அவருடைய அந்த ஆன்மீக குருவோட இது பாத்தீங்களா, பவர் பாத்தீங்களா? சோ சஞ்சயனுக்கு இந்த பார்க்கக்கூடிய பலன் யார் கொடுத்தது? வரம் வியாசதேவர் கொடுத்தார் இல்லையா? சோ அதன் மூலமாக அவருக்கு வந்து பகவானை பார்க்கக்கூடிய பலன் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத பாக்குறோம். அதனாலதான் நம்ம வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அடைந்து அவர் மூலமாக நம்ம வந்து ஆன்மீகத்தில் உயரணும் அப்படின்றத பாக்குறோம். சோ அந்த அர்ஜுனுக்கு கிடைத்த விஸ்வரூப தரிசனம் சஞ்சயனும் வந்து பார்க்கின்றார். அதை அப்படியே திருதராஷ்டிரருக்கு நரேட் பண்றார். இங்க 3 பேர் பார்த்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரனுக்கு இந்த ஜட உலகத்தில் இருக்கக்கூடிய பார்வை மட்டுமல்ல, ஆன்மீக பார்வையுமே இல்ல. எத்தனை தூரம் பகவானை பத்தி சொன்னாலும் அவரால் அதை புரிந்து கொண்டு பக்தி செலுத்த வேண்டிய அந்த ஞானம் இல்லை அப்படின்றத வந்து பார்க்கலாம். 6வது 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யாராவது மற்றவங்க வாசிங்க. 6வது 9வது. பஷ்யாதித்யான் வசுருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகும் யத்ருஷ்ட பூர்வாணி பஷ்யாஸ் சர்யானி பாரத சஞ்சய உவாச ஏவம் உக்தவா ததோ ராஜன் மகா யோகீஸ்வரோ ஹரி தஷ்யாம் ஆச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வர்யம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். எல்லாமே என்கிட்ட தான் வந்திருக்கு அப்படின்னா அப்ப பகவான் வந்து எல்லா ரூபத்தையுமே அவர் வந்து காட்டுகின்றார். சஞ்சயன் கூறினான், மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து எப்படி விளக்க போகின்றார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 10, 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அநேக பக்தர நயனம் அநேக புத்த தர்ஷனம் அநேக திவ்யபரணம் திவ்ய கோத்ராயுதம் திவ்ய மல்யாந்தரம் திவ்ய காத்தேனு லோபனம் ஸ்வரமயனும் தேவம் அந்தம் விஸ்வேத முகாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. எங்க பார்த்தாலும் வந்து பகவானாவே தெரிகின்றார் அர்ஜுனனுக்கு. இப்ப நம்ம ஒரு இடத்துல இருந்து பாக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் நம்மளுடைய பார்வை இருக்கும் இல்லையா? ஆனா பகவான் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கார். எங்க பார்த்தாலும் அவருடைய ரூபங்களாக தெரிகின்றது. எல்லாருமே அவருக்குள்ள தெரியுறாங்க போது அதை எப்படி நம்மளால பார்க்க முடியும்? அதை பார்க்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு தெய்வீகமான ஒரு கண்கள் வேணும் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து அவருடைய நிறைய கண்கள் இருக்கு, நிறைய வாய்கள் இருக்கு. அது அந்த தரிசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா சில இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது. எல்லா ஆபரணங்கள் போட்டிருக்குது, அவருடைய திவ்யமான ஆயுதங்கள் இருக்கின்றது. சோ அத பார்க்க அர்ஜுனனுக்கு வந்து பக்தி போய் பயம் வர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. 12வது 13வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. திவ்ய சுரக சுத்ராய பவேத் யுவபத் உத்திதா யதி பா சுத்ரி ஸ்வயாத் மாயசதஸ்மஹ திம்மன. எனக்கு கொஞ்சம் கண்ணு தெரியல. கரெக்டா வாசிக்கிறீங்க, பரவாயில்ல. 13 வாசிக்க முடியும் வாசிங்க, இல்லன்னா வேற யாருக்காவது கொடுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
तत्रैக சதம் சதம் ஜகத் ஸ்நானம் பிரபித் மகத்தம் அநேகதா அபஷ்யத தேவ தேவஸ்ய ஷரி மண்டல சதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஆகாயத்தில் கிருஷ்ணா. பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷ பகவானுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஒரு சூரியனையே நம்மளால வந்து பார்க்க முடியல இல்லையா, கண் கூசுது. ஆனா இங்க அர்ஜுனனால இதை எப்படி நரேட் பண்ண முடியுது அப்படின்னாக்கா, பகவானுடைய கருணை அதிகமாக இருந்ததுனால அர்ஜுனனால அந்த ரூபத்தை பார்க்க முடிந்ததுன்றதை நம்ம பார்க்கலாம். சோ பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தால் மேபி அந்த பகவானுடைய விஸ்வரூப ஜோதிக்கு வந்து ஒருவேளை சமமாகலாம் அப்படின்றத வந்து இங்க அர்ஜுனன் சொல்றார். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் பார்க்க முடிந்தது. எல்லா பிரபஞ்சத்தோட தோற்றங்களும் வந்து அதுல வந்து நம்ம பார்க்க முடிந்தது. பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு ரூபங்கள் விஸ்தாரங்களாக நம்மள வந்து அர்ஜுனனால் காண முடிந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 14 மாதாஜி. ததா மாதாஜி. தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஒவ்வொருத்தரா வாசிங்க. ஒருத்தவங்க வாசி முடிச்சிட்டீங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததா விஸ்மயா விஷ்டோ சிருஷ்ட ரோமா தனஞ்சயः பிரணம்ய சிரசோ தேவம் ஹிருதாஞ்சலிர் அபாஷதः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். அதை பார்த்தோன்னு பயம் வந்துடுச்சான் அர்ஜுனனுக்கு. அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன இது எல்லாமே வந்து பகவான் வந்து காட்டுறாரு இல்லையா, அதனால அவருக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. சோ அதுல வந்து திருப்பி வந்து அர்ஜுனனுக்கு வந்து மிகவும் குழப்பமாகின்றது. தனது உடலில் மயிர்கூச்செறிய பயம் வந்ததுனால அங்க பாத்தீங்கன்னா அந்த முடியெல்லாம் அப்படியே எழுந்து நின்றுச்சு. சோ சிரம் தாழ்த்தி தலை வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளுடன் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிட்டார். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா பயத்தோட அவர் என்ன பண்றார், பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட பகவானைய நான் வந்து தேரோட்டியாக வைத்துக்கொண்டு நான் வந்து அவரை வந்து என்னுடைய நண்பனாக இப்படி எல்லாம் அவர்கிட்ட நடந்திருக்கின்றேன்னு நினைச்சு அவருக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிடுது பகவானுடைய அந்த விஸ்வரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறம். 15, 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெய் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாச பஷ்யாமி தேவ ஸ்வம தவ தேவ தேஹே ஸ்வரம் ஸ்வர்மாஸ் கத பூத விசேஷ ப்ளகான் கிருஷ்ணானம் ஈஷம் கமலாஷ பதம் ருஷ்மாஷ ஸ்வர்ண உர காமேஷ சதிவான் அநேக பஹேரதர வக்ரத நேத்ரம் பஷ்யாமி திவம் பரத் அனந்தர ரூபம் நந்தாம் நத்மத்யம் ந உஷ்ண தவாத்யம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூபா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஜெய் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். நேத்தே அவர் சொன்னார் இல்லையா, 11 ருத்ரர்களில் சிவனாக இருக்கின்றேன். 12 ஆதித்யாஸ்களில் நான் விஷ்ணுவாக இருக்கின்றேன். நமக்கு வந்து ஜென்ரலா நம்ம சிவன்
விஷ்ணு, பிரம்மா அப்படிதான் தெரியும். ஆனா பகவத்கீதை, பாகவதம் படிக்கும் போதுதான் நமக்கு தெரியும் அதெல்லாம் வந்து ஒரு போஸ்ட், அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம கற்றது சிறிதளவு கல்லாதது கடல் அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம என்ன தெரியுமோ அது வந்து ரொம்ப கம்மியான ஒரு விஷயம், ரொம்ப குறைந்த ஒரு விஷயம். அதனால நம்ம வந்து பகவத்கீதை, பாகவதம் வந்து படிக்கணும். அப்ப நமக்கு வந்து இந்த ரூபங்கள் எல்லாம், இந்த உண்மைகள் எல்லாம் நமக்கு தெரியும், இந்த ஞானம் தெரியும் பார்க்கலாம். இங்க அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் கிட்ட சொல்றாரு, எல்லா தேவர்களையும் உங்ககிட்ட நான் பார்க்கிறேன். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? நம்ம ஒரு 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 குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் மேல நட்சத்திரத்தை பார்க்கணும்னா கூட நம்ம நிமிர்ந்துதான் பார்க்கின்றோம். ஆனா அர்ஜுனன் பார்க்கும்போது இது எல்லாமே தெரியுது அப்படின்னாக்கா அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு விசேஷமான சிறப்பான அருள் பகவான் கொடுத்திருக்கிறதுனால தானே இதெல்லாம் பார்த்து அவரால விளக்க முடியுது இல்லையா? ஆதியும் தெரியல, மூலமும் தெரியவில்லை, முடிவும் தெரியவில்லை, நடுவுமே தெரியவில்லை அப்படின்றத வந்து அர்ஜுனன் சொல்றாரு. எங்க பார்த்தாலும் பகவான் இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு அர்ஜுனன் இங்க சொல்றார். 17, 18, 20, 21 வாசிங்க மாதாஜி பிரபுஜி, வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? வாசிங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கடினம் சக்ரீனம் ச தேஜாராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நீரிஷ்யம் சமந்தாத் தீப்தலாராக்யுதிம் அப்ரமேயம். அப்புறம் 18, 19 மாதாஜி. 18 மாதாஜி, 18. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துவம் அக்ஷம் பரமம் வேதி திவ்யம் துவம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் துவம் அவ்யஸ்ய சாஸ்வத தர்ம கோப்தா சனதாஸ்த்வம் புருஷோ மதோ மே 20. மாதாஜி ஸ்கிரீன் தெரியல அநாத்மன்யான். ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. சிவனார் பிரபுஜி ஸ்கிரீன் தெரியலையா? மாதாஜி இப்ப தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி தெரியுது. தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஓகே, மாதாஜி வேற யாராவது படிக்கட்டுங்களா உங்களுக்கு மாதாஜி? தெரியல ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. 20, 21 வேற யாராவது படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. மாதாஜி தெரியல மாதாஜி. தெரியுது மாதாஜி யாவா பிருதிவ்யோரிதம் மந்திரம் ஹி व्याप्तं दिवैकेन सिसेदेन सर्वः दृष्टवार्पूदं रूपं उग्रं देवेदं लोकत्रयं प्रवेदं महात्मान् अमीहि द्वां सुरसङ्ग विशन्ति केचित् पिता प्रजलय कृणन्ति स्वस्ति युक्त्वा मकरिषित्वा सङ्गः स्वद्यन्ति द्वां सुदिभिः पुष्पकलाभिः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா இப்போ பிரபுஜி? சிவனா பிரபுஜி இப்ப தெரியுது மாதாஜி. ஓகே இப்ப தெரியுது மாதாஜி. மேபி மாதாஜி எனக்கு 17, 18 ஸ்லோகம் தான் தெரியுது மாதாஜி. நீ கீழே மாதாஜி கீழே 17 கீழே தோருக்கு 17 தெரியுதுங்க மாதாஜி. 17 சரி 18 மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெரியுது ஹரே மாதாஜி. கிருஷ்ண. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எறியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. தாங்கள் அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். அர்ஜுனர் வந்து ஸ்டார்டிங்ல என்ன சொன்னாரு? கிருஷ்ணர் கிட்ட லிட்டரலா சண்டை போட்டார் இல்லையா? நீங்க உங்களோட குரு சாந்திபமுனி கிட்ட போட்டு சண்டை போடுவீங்களா? உங்களுடைய உக்ரசேனர் தாத்தா கிட்ட போய் சண்டை போடுவீங்களா? என்னை எதுக்காக பற்றற்ற வாழ்க்கைதான் வாழணும் அப்படின்னாக்கா என்னை எதுக்காக வந்து ஃபோர்ஸ் பண்றீங்க சண்டை போடுறதுக்கு அப்படின்லாம் பேசினாரு இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழம்பி போய் நான் உங்ககிட்ட சரண்டர் ஆகுறேன் சீடனாக, எனக்கு சரியானது எதுன்னு காட்டுங்கன்னு சொன்னார். அப்படிப்பட்ட அர்ஜுனன் இப்ப வந்து எப்படி சொல்லும் கம்ப்ளீட்டா வந்து பகவானை பத்தி மூழ்கிட்டார் அவருடைய ஞானத்தில் இல்லையா? அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே.
இந்த அகிலங்கள் எல்லாவற்றிற்கும் இறுதி ஆதாரமும் நீரே. உங்ககிட்ட இருந்து தானே வந்திருக்கு. அப்ப நீங்க தான் இறுதி ஆதாரம், அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். அதற்காக தான் பகவான் வந்து ஒவ்வொரு யுகத்திலையும் வந்து அவதாரம் எடுக்கின்றார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்து பக்தர்களை ரட்சிப்பதற்காக காப்பதற்காக பகவான் வரார் அப்படின்றத பாக்குறோம். இங்கேயும் வந்து அததான் சொல்றார். புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் நீங்களே அப்படின்றத அர்ஜுனர் சொல்றார். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர்கள். எல்லா இடத்துலயும் நீங்க தான் இருக்கீங்க. மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூலகமும் குழம்பி உள்ளது. ஏன்னா ஒரு பக்கம் பெருசா வாய் திறந்திருக்கும், அதுல நெருப்பு போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இங்க மகாபாரத போர்ல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் அவங்களோட வாய்க்குள்ள போயிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதனாலதான் கிருஷ்ணன் சொல்லுவாரு, இவங்க எல்லாம் ஒரு தடவை அப்படியே லைன் போட்டு ஒரு கோடிட்டு தான் காட்டியிருப்பார். இந்த மன்னர்கள் நீ நான் எல்லாம் வந்து ஏற்கனவே இருந்திருக்கோம், இப்பவும் இருக்கிறோம், இனிமேலும் இருக்க போகின்றோம். நீ இந்த ஜட உடல் வந்து அழிய போறதை நினைச்சு கவலைப்படாத. ஆத்மா வந்து அடுத்தடுத்து இது போயிட்டு இருக்கோம். பகவான் எப்படி நித்தியமானவரோ நாமும் அப்படி நித்தியமானவர். ஏன்னா அவர் பரமாத்மா, நம்ம ஆத்மா. அவர்கிட்ட இருந்து வருகின்ற ஒரு நுண்ணிய துகள் தான் நாம. நமக்கு இடம் வந்து இது கிடையவே கிடையாது. இந்த பூ உலகம் நமக்கான இடமே கிடையாது. பகவானோட நித்திய ரூபம் நம்மளுடைய கோலோக விருந்தாவனம் இல்லையா? நம்ம வந்து அவருடைய சேவகர்கள். அவருக்கு எப்பவும் நித்திய சேவை செய்து கொண்டு அதுல ஆனந்தமாக இருந்து கொண்டிருந்தோம். ஆனா எப்ப நமக்கு வந்து நானும் இந்த இன்பத்தை அனுபவிக்கணும்னு எப்ப நமக்கு தோணுச்சோ உடனே அவர் வந்து நமக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துக்க. எப்பவுமே சரி ஓகே போய் நீ உன்னுடைய இன்பத்தை அனுபவிச்சுட்டு வாங்க. ஆனா அதுல எல்லாம் வந்து நிலையற்றது, தற்காலிகமானது. பகவானுக்கு சேவை செய்யும் போது வருகின்ற இன்பம் இருக்குதே, அது மட்டும்தான் உண்மையானதுன்றது நமக்கு புரிய வைத்து திருப்பி நம்மளை வந்து அங்க கொண்டு போறதுக்காக தான் அவர் எல்லா இடத்துலயும் செக் பாயிண்ட் வச்சிருக்காரு. நம்ம நினைச்சுப்போம் ஓகே இன்னைக்கு நம்ம பண்ணோம் சாண்டிங், பகவத்கீதை படிச்சோம், அதுக்கப்புறம் விட்டுட்டோம், ஓகே இது 18 நாள் தானே முடிஞ்சிச்சு. இல்ல, அவரு ஒரு தடவை இது வந்து ஒன் வே இதுதான் ட்ராக் தான். நமக்கு ஒரு தடவை பகவானோட நாமத்தை சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மறந்தாலும் பகவான் விடவே மாட்டார். என் குழந்தை இந்த துக்காலயத்துல போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துலயும் செக் பாயிண்ட் வச்சிருப்பாரு. பக்தர்களை நமக்காக தான் வச்சிருக்காரு. அவர் ஆன்மீக குருக்களை நமக்காக வச்சிருக்காரு. டெம்பிள் இருக்கு நமக்காக. சோ அவர் என்ன பண்ணுவார், அந்த கிருஷ்ண பக்தி நமக்கு வளர்த்து நம்மளை வந்து மேலோக்கி கொண்டு செல்வார். அவரே வந்து நமக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கார். எப்ப வந்து முழுமையான தூய்மையான உண்மையான பக்தியோடு எனக்காக அவன் சரண்டர் ஆகிறானோ அப்ப வந்து எது உண்மையான ஞானம்ன்றதை வந்து அவனுக்கு அந்த ஞானத்தை அளித்து அவனை மேலோக்கி கொண்டு வரதையும் நானே பார்க்கின்றேன் அப்படின்றத வந்து பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா? சோ தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். ஏன் எல்லாமே வந்து பகவான் கிட்ட தான் வந்திருக்குன்னு பார்க்கும்போது அப்ப அவர்கிட்டதான் இருப்பாங்க இல்லையா? அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று பயமாயிடுச்சு. சிலருக்கு கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். இவரே பயந்துட்டார் இல்லையா அவரோட விஸ்வரூபத்தை பார்த்துட்டு. மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். எப்படி நரசிம்ம அவதாரம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எல்லாருமே பயந்துட்டாங்களாம். ஈவன் மகாலட்சுமியே வந்து நரசிம்மரை பார்த்து பயந்துட்டாங்களாம். பயப்படாம நரசிம்மர் கிட்ட போனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரலாத் மகராஜ். ஏன் அப்படின்னா தூய பக்தன். அதே மாதிரி அவர் கண் முன்னாடியே ஹிரண்யகசிபு வந்து அவர் நினைச்ச மாதிரி அவர் வந்து ஆக்சுவலா ஹிரண்யகசிபு என்ன கேட்டிருப்பாரு பிரம்மதேவர் கிட்ட, தவம் செய்து வரம் கேட்டிருப்பார். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் கிட்ட இருந்துதான் இந்த பிரபஞ்சமே வருது இல்லையா? அப்ப அவர் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக நினைத்தவர் என்ன சொல்வார், நீங்க படைக்கப்பட்டதுல இருந்து நான் வந்து கொல்லப்படக்கூடாது, நான் மனிதனாலேயே கொல்லப்படக்கூடாது, விலங்குகளால கொல்லப்படக்கூடாது, ஆயுதங்களால கொல்லப்படக்கூடாது. ஒரு நாளை எடுத்துட்டோம்னா காலை மாலைன்னு இருக்கு இல்லையா? சோ காலை இரவுன்னு இருக்கு. சோ அதனால அவர் கேட்பார், காலையிலயும் நான் கொல்லப்படக்கூடாது, இரவிலும் கொல்லப்படக்கூடாது, வீட்டுக்கு உள்ளாரையும் கொல்லப்படக்கூடாது, வீட்டிற்கு வெளியிலும் கொல்லப்படக்கூடாது. இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் அவர் யோசிச்சு கேட்பார். அவர் ஃபர்ஸ்ட் கேட்டது எனக்கு வந்து சாகாவரம். ஆனா பிரம்மதேவர் சொல்வார், அதுக்கு எனக்கே வந்து எனக்கு நானே வந்து அதுக்குள்ள கட்டுப்பட்டவன். பிறப்பு என்பது இருந்தால் மரணம் ஒன்று இருக்கும். அதனால எனக்கு சாகாவரம் கொடுக்கக்கூடிய பவர் இல்ல. என்னோட பவருக்குள்ள என்ன இருக்கோ அதை கேளுப்பான்னு கேட்கும்போது அவர் வந்து 9 விதிகளை சொல்லி எனக்கு இதன் மூலமாக வந்து மரணம் நேரக்கூடாது அப்படின்றத சொல்றார். சோ பிரம்மர் கிட்ட தான் எல்லாமே வந்திருக்குன்னா அப்போ உங்களால படைக்கப்பட்ட ஏதாலுமே எனக்கு வந்து மரணம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம ரொம்ப புத்திசாலின்னு. ஆனா பகவான் வந்து நமக்கும் மேல இல்லையா? அவர் வந்து அதிபுத்திசாலி. அதனால அதே மாதிரி தன்னுடைய பிரம்மதேவர் அவருடைய பக்தன். சோ அதனால தன்னுடைய பக்தன் கொடுத்த வாக்கையும் நம்ம வந்து காப்பாத்தணும். பிரம்மதேவன் சொன்னதையும் நம்ம காப்பாத்தணும். அதே சமயத்துல பிரலாத் மகராஜ் கிட்ட வந்து ஹிரண்யகசிபு கேட்கிறார், நாராயணா நாராயணா சொல்றிய ஹரிஹரின்னு, இந்த தூண்ல இருக்கார் அவனோட ஹரின்னு சொன்னோன்னா அவர் சொல்வார், என்னோட ஹரி எல்லா இடத்துலயுமே இருக்கார். அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும்
இருப்பார். எங்க அந்த தூண்ல காட்டு அப்படின்னு ஒண்ணு எவ்வளவு பெரிய ரூபம் நரசிம்மதேவர் இல்லையா? ஆனா வந்து பாத்தீங்கன்னா பக்தனுக்காக அந்த தூண்குள்ள இருந்து பிளந்துட்டு வெளியில வந்தாருன்னு நம்ம பார்க்கலாம். சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா தீன தயாளு, கருணா சிந்து. அவர் வந்து பக்தனுக்காக என்ன வேணாலும் செய்வார் இல்லையா? தன்னை ஏதாவது சொன்னா கூட அவர் வந்து பெருசா பொருட்படுத்துவதில்லை. ஆனா பக்தனுக்கு மட்டும் ஏதாவது சொன்னா அவருக்கு பயங்கர கோபம் வந்து. நம்ம அம்பரீஷ் மகாராஜரோட கதை வந்து நம்ம பார்க்க போகின்றோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பயந்து போய் அந்த மகரிஷிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயந்து போய் அமைதின்னு கதறாங்களாம். சோ நரசிம்ம தேவரோட அவதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி எப்படி வந்து இரண்யகசிபு கேட்டாரோ அதையும் ஃபுல்ஃபில் பண்ணிருப்பாரு அவர். காலையிலும் இல்லாம இரவிலும் இல்லாம மதிய வேலை, சாயங்கால வேலை, அந்த அந்திம வேலைன்னு சொல்றேன், ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு வேலை இருக்கும் பாருங்க. அந்த வேலையில வந்து அவருடைய மரணம் நடக்கும். அவர் ஆகாயத்திலும் இல்லாம பூமியிலும் இல்லாம அவரோட மடியில வந்து இரண்யகசிபுவை வச்சிருப்பாரு. அதன் மூலமாக அது போல எந்த ஆயுதங்களையும் யூஸ் பண்ணாம தன்னுடைய நகத்தின் மூலமாகவே வந்து இரண்யகசிபு வந்து கொல்வார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ அவர் எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு வரம் கொடுத்தாரோ பிரம்மதேவர் அதெல்லாம் வந்து காப்பாற்றினார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஒரு இதுலயும் அப்ப வந்து பிரலாத் மகாராஜ் எல்லாருமே பயந்து இருப்பாங்க. ஆனா பிரலாத் மகாராஜ் என்ன பண்ணுவார், ஒரு மாலையோட போய் நரசிம்மதேவரை வந்து கூல் பண்ணுவார். மாலை அணிவிச்சு அவர் வந்து ஹிரண்யகசிபுக்கு போயிட்டாரேன்னு வந்து அவர் ஃபீல் பண்ணல. ஏன்னா அப்பாவுக்கு வந்து முக்தி கிடைச்சிருக்குன்னு. நீ ஏதாவது கேளு குழந்தைன்னு கேட்பாரு நரசிம்மர். அப்ப வந்து அவர் சொல்வார், என்னுடைய அப்பாவிற்கு வந்து மோட்சம் கொடுக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்ப வந்து சொல்வார், உண்மையான பக்தன் எவன் ஒருவன் வந்து பக்தி பண்றாங்களோ அவங்களுடைய முந்தைய 7 தலைமுறைகள், பிந்தைய 7 தலைமுறைகள் அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா பாவத்துல இருந்து விடுபடுவார்கள் அப்படின்ற வாக்கை வந்து பகவான் கொடுத்திருக்கார். நம்ம வந்து பக்தி வந்து நமக்காக பண்ணலனாலும் நம்மளுடைய மூதாதையர்களுக்காகவும் நம்ம பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்காகவுமாவது நம்ம வந்து பக்தி மார்க்கத்தை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றத வந்து நம்ம இதுல வந்து பார்க்கலாம். அப்ப கேட்பார், நீ அப்பாக்காக கேட்ட, ஓகே உனக்காக ஏதாவது கேளு அப்படின்னு கேட்பாரு பிரலாத் மகாராஜ் கிட்ட. பிரலாத் மகாராஜ் சொல்வார், இப்ப நான் உங்ககிட்ட கேட்டேன் இல்லையா என்னோட அப்பாக்கு வந்து முக்தி கொடுக்கணும், அந்த மாதிரி தாட்டு கூட எனக்கு வரக்கூடாது, நித்தியம் உங்களுக்கு வந்து பாகவத சேவை செய்து கொண்டிருக்கணும் அப்படின்றத சொல்வார். மேபி வந்து பிரலாத் மகாராஜ் வந்து அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலுமே அவருடைய பக்தி இது வந்து எவ்வளவு ஒரு உச்சமா இருக்குன்றத பார்க்கலாம் பாருங்க நம்ம. அது போல பகவான் வந்து அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எனக்கு பாரபட்சமே கிடையாது அப்படின்ட்டு. சோ தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே ஒண்ணுதான். அசுரர்களாக இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா பிரலாத் மகாராஜுக்காக அவர் வந்து நரசிம்ம அவதாரமே பண்ணார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ 23, 24 ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 23, 24. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ரூபம் மகத்தே பகு பக்தர நேத்திரம் மகாபாகோ பகு பாகுரு பாதம் பகுதரம் பகு சம்ஸ்ட்ரா கராலம் திருஷ்டுவா லோக பிரவ்யதி தாஸ் ததாகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண நவ சுப்ருஷு தீப்தம் அநேக வர்ணம் வியாத்தானனம் தீப்த விஷால நேத்திரம் திருஷ்டுவா இத்வாம் பிரவ்யாதி தந்திர ஆத்மா திரிதும் ந வித்யாமி சமம் ச விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அடுத்து மாதாஜி வாசிங்க. மாதாஜி ஏதோ ட்ரை பண்ணீங்க, அதுக்குள்ள பிரபுஜி வாசிட்டாங்க. பரவாயில்ல, எல்லாருமே வாசிங்க. எனக்கு வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். எங்கும் நிறைந்த விஷ்ணுவை, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. பகவானே, தயவு செய்து நீங்கள் அந்த 4 கை ரூபத்தை எனக்கு காட்டி கிருஷ்ணராக என்னிடம் திருப்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அர்ஜுனர் பயத்துல வந்து பகவான் கிட்ட வந்து பிரேயர் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஹரே கிருஷ்ணா. சோ 26, 27, 28 யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. அமிஷாஸ்வம் இத்ருஷாஸ்ராஷய புத்ர சர்வே சர்வே சகைவோப
மாதாஜி சரியா தெரியல மாதாஜி. ஓகே, வேற மேல யாருக்கு தெரியுதோ அவங்க வாசிங்க மாதாஜி. अमितस्वाम धृतराष्ट्रस्य पुत्रा सर्वे सहैवानिपाससङ्गै भीष्मोत्रोण सुतपुत्रस्तदासौ सहास्मदीयैरपि योधमुख्यै वक्तराणि देत्रवरमाना विशन्ति दंशट्रक् रागरालानि भयानकानि केचित् विलग्ना दशनान्तरेषु संतृष्यन्ते सुनीतै तरुत्तमाङ्गैः கீழே இருக்கு பாருங்க பிரபுஜி, 28வது ஸ்லோகம். यदा यथा नदीनां बहवो अम्बुवेका समुद्रमेवाभिमुखा द्रवन्ति तदा तवामि नरलोकवीरा विशन्ति वक्त्राण्यपि विज्वलन्ति. हरे कृष्ण माताजी. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். அது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பாக்குறாரு. இதான் கிருஷ்ணர் சொன்னார். சோ நீ அவங்க ஆல்ரெடி மோட்சத்துக்கு போயிட்டாங்க, அதனால நீ பாத்தீங்கன்னா ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுன்னு தான் நம்ம அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணர். திலகவதி மாதாஜி இப்ப தெரியுதுங்களா? 32வது ஸ்லோகம் வாசிங்க. போனதுல வாசிக்கல நீங்க, இப்ப தெரியுதுங்களா? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. श्री भगवानुवाच कालो अस्मि लोकस्य कृतवृत्तो लोक क्षमहर्षु कृते अभित्वा भविष्यन्ति सर्वे ये अवन्तिता प्रत्यानि केषु योधा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். பகவான் கிருஷ்ண அவதாரம் எடுத்ததோட நோக்கமே அதுதான் இல்லையா? சோ பாத்தீங்கன்னா இந்த பூமியோட பாரத்தை குறைப்பதற்காக தான் பகவான் இந்த அவதாரத்தை எடுக்கிறார். சோ இங்க சொல்றார், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன் நான். ஏன்னா அவர் தான் படைத்திருக்கு. நம்ம பார்த்தோம் சிலந்தி எப்படி வலைய பின்னிட்டு திருப்பி அதே வலைய அழிச்சிடுதுன்னு பார்க்கலாம். அது போல பகவான் பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்து திருப்பி அது அழிக்கின்றார். பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களுமே அழிக்கப்படுவார் அப்படின்றத பகவான் இங்க அர்ஜுனனுக்கு சொல்றார். 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் வாசிங்க ப்ளீஸ். जय माता जी. हरे कृष्णा. हरे कृष्ण. दशमात् படிக்கோ மாதாஜி. याशे याशो लबश्वा यच्छो वैस्व जित्वा जित्वा शत्रु पुष्प राज्यं संस्कृत मयै वैदे निखादा पूर्व एव निमित्त मात्रं भव स्वव्य सासिन. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி நெக்ஸ்ட் இது வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எனவே எழுந்து போரிட தயாராகு. என்ன பண்றாரு? அவர் இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்கார். நீ இந்த விஸ்வரூப தரிசனத்தெல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? சோ இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய நான் தான் எல்லாருமே எனக்குள்ளேயே போறாங்க அப்படின் போது நீ எழுந்து போரிட தயார். இவர்கள் எல்லாம் ஆல்ரெடி அழிக்கப்பட்டு விட்டார்கள். சோ நீ ஒரு கருவியாக மட்டும்தான் இருக்க போகின்றாய் அப்படின்றது பகவான் சொல்றாரு. இதெல்லாம் ஆல்ரெடி நடந்துச்சு. இப்பதான் நம்ம
டைம் டிராவலர்ன்றதை நம்ம இப்பதான் பாக்குறோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பகவான் ஏற்கனவே நடந்ததை வந்து அர்ஜுனனுக்கு வந்து காட்டுகின்றார். சோ உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாஷியே, போரில் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படு. அதனால உனக்கு விதிக்கப்பட்ட கடமையாகிய இந்த சத்திரிய தர்மத்தை நீ வந்து நிலைநாட்டணும், எழுந்து போராடு அப்படின்றத வந்து சொல்றாரு. 34, 35வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. பிரபுஜி வாசிக்க ட்ரை பண்ணீங்க இல்லையா லாஸ்ட் டைம்? வாசிங்க. யார் வாசிக்கலையே அவங்க வாசிங்க தயவு செய்து. ஹரே கிருஷ்ணா. ஓகே, கனகம்மாள் மாதாஜி வாசிங்க. வாசிங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி. द्रोणं च भीष्मं च जयद्रथं च जयद्रथं च कर्णं तदान्यानपि योधवीरान् मया कथंस्त्वं जहिमा यदिष्टाः युध्यस्व जेतांसि रणे सवचनान्। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிறீங்களா? அடுத்தது யாராவது வாசிங்க. பிரபுஜி வாசிங்க. பிரபுஜி யாரோ ட்ரை பண்றீங்க. சஞ்சய உவாச ஏதத் இச்ருத்வா வசனம் கேஷ்வஸ்ய கிருதாஞ்சலிர் வேபமான கிருதி நமஸ்கிருத்வா பூய ஏவாக கிருஷ்ணம் சகத்கதம் பீத பிரணம்ய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி தேங்க்யூ மாதாஜி. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். நீதான் வெல்ல போற அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி, நம்மளும் அந்த இடத்துல இருந்தா எப்படி நமக்கு அந்த திவ்ய அது கிடைக்குமான்றது கிடையாது, தெரியல. பட் ஆனா அவருக்கு வந்து அதை பார்த்த உடனே நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். ஏன்னா எங்க பார்த்தாலும் கிருஷ்ணராவே தெரியா, எங்க பார்த்தாலும் வந்து அவருடைய விஸ்வரூப தரிசனமா இருக்கு. அதனால எந்த சைட்ல பார்த்தாலும் அவரே இருக்கிறதுனால விழுந்து விழுந்து கும்பிட்டாராம் அர்ஜுனன். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். இப்படிப்பட்ட பாவானோயா நான் வந்து என்னோட ஃப்ரெண்டா எவ்வளவு அவரை இது பண்ணிருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து இப்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. வாசிங்க 36, 37, 38. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? 36 யாரு வாசிக்கலையோ மாதாஜி ஸ்கிரீன் சேஞ்ச் ஆகல மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் ஸ்லோவா மாதாஜி. வாசிங்க வாசிங்க. யாரு வாசிக்கலையோ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கனகம்மாள் மாதாஜி லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. தானே வாசிங்க வாசிங்க. கிருஷு ஸ்ரீகேஷ தவ பிரகீர்த்தியா ஜகத் பிரகருஷ்யத் யனுருஜ்யத் யதேசா ரஷாம்சி பீதானி திஷோ த்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி சசித்தசங்கா தஸ்மாச்ச தே நன மேரன் மகாத்மன் கரியசே பிரம்மணோ அப்யாதிகத்ரே அனந்த தேவஷ ஜகன்னிவாச தவமஸ்ரம் சதத்தத் பரம் யத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 38 வாசிங்க பிரபுஜி. கீழே இருக்கு பாருங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது வாசிங்க. தேவ புருஷ புராண ஸ்வமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேதாசி வேத்யம் வேத்யம் சபபரம் சதாம சதாம விஸ்வமத்த ரூப. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ.
அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சோ கேட்கறது வந்து ரொம்ப முக்கியமானது. சோ அதை கேட்கறது மூலமாவே எல்லாரும் வந்து ஆனந்தம் அடைகின்றனர், உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. அதை எல்லாத்தையும் வந்து அர்ஜுனன் வந்து பாக்குறார். மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். இப்ப வரைக்கும் நம்ம வந்து பிரம்மதேவர் தான் படைக்கும் தொழில் இருப்பார். ஆனா அவரையே படைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் இல்லையா? நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். நீரே ஆதி புருஷர், நீரே ஆதி தேவர், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம் நீங்களே. அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீங்களே. சோ பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். இப்ப கம்ப்ளீட்டா அர்ஜுனருக்கு வந்து பகவானோட விஸ்வரூபம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? சோ அவர் வந்து எல்லாம் பகவானை பத்தி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அக்னாலேஜ் பண்றாரு. 41, 42. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 41, 42 வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபுஜி. கேதி மத்வா பிரசபம் யதுக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேனி அஜானதா மகிமானம் தவேதம் மயா பிரமாதாத் பிரணயேன வா அபி. ஆபத்து ரூபேஷ் போயிருந்தான் மళ్ళీ ருபுகோஷன் என்ன தெரிந்தனா யச்சாவ ஆசாதம மசக்ருதே தோ அசி விகார ரஷ்யாசனோ நபோஜ நேஷு ஏகோ அதவாப்யத் யுத தத்சமஷம் தத்ஷமாயே त्वा மக பிரேமேயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. உம்மை உனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். கிருஷ்ணா என்னை மன்னியுங்கள் அப்படின்னு பாக்குறார். கித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். கிருஷ்ணரோட அவருடைய உண்மையான சுரூபம் தெரியாம நான் இந்த மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் உங்களை அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஏன்னா பகவானோட ரூபம் தெரிஞ்ச உடனே இவ்வளவு சிம்பிளா இருந்திருக்காரே பகவான் நம்ம கூட அப்படின்னு நினைச்சிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி என்ன பண்றாரு? மன்னிப்பு கேட்கின்றார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த மகாபாரத போர்ல நம்ம வந்து அவர் வந்து தேரோட்டியாக பார்த்தசாரதியாக இருக்கின்றார் இல்லையா? அவருக்கு சொல்ல முடியாது ரைட் போ லெஃப்ட் போன்னு. எப்படி வந்து போர் வீரர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதற்கு ஏத்த மாதிரி அவர் வந்து டைரக்ஷன் சொல்லணும். என்ன பண்ணுவாரா? அர்ஜுனன் வந்து தன்னோட காலை வந்து பகவானோட முதுகு மூலமா காட்டுவாராம். ரைட் சைடு போனா ரைட் சைடு மிதிப்பாரு, லெஃப்ட் சைடு போனா லெஃப்ட் சைடு பண்ணுவார். சோ அதெல்லாம் பார்த்துட்டு இப்ப வந்து அர்ஜுனனுக்கு வந்து இப்படிப்பட்ட பகவான் கிட்டயா வந்து நம்ம இவ்வளவு தூரம் இப்படி நடந்துட்டோமே நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாரு? ரொம்ப வருத்தப்படுகின்றார். 45வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 45. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அதிருஷ்ட பூர்வம் ருஷிதோ அஸ்மே திருஷ்ட்வா பயேன ச பிரவ்யதிதம் மனோமே தத் ஏவமே தர்ஷய தேவ ரூபம் பிரசீத தேவேஷ ஜெக நிவாச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை எனக்கு காட்டி அருள் புரிவீராக அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் என்ன பண்றாரு? உங்களுடைய அந்த 4 கை ரூபத்தில் மீண்டும் வாருங்கள் அப்படின்னு ரெக்வெஸ்ட் பண்றாரு. 46, 48, 49 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணன் பிச்சுமணி பிரபுஜி ஃபர்ஸ்ட் நீங்க தான் உடனே ஜாயின் பண்றீங்க. கிருஷ்ணன் பிச்சுமணி. இளவரசன் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு எல்லாரும் வாசிக்கணும். மாதாஜி ஸ்கிரீன் சேஞ்ச் ஆகலைங்க மாதாஜி.
ஸ்கிரீன்ல வரல மாதாஜி. வந்துடுச்சுங்களா? எப்ப வந்துடுச்சுங்களா? வரல 45. மாதாஜி. 46, 48, 49.